மறுபடியும் நான் உங்கள் ஜெயலட்சுமி பேசுகிறேன். அன்றைக்கி முட்டை சில்லி பண்ணி பார்த்தோம். அது வீட்டில் எல்லோரும் ட்ரை பண்ணியிருப்பீங்க. டேஸ்டியாக வந்திருக்கும், உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். இந்த வாரம் வந்து நம்ம சிக்கன் கறி இட்லி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அரைக்க தேவையான பொருட்கள் என்னென்னு பார்க்கலாம். துருவின தேங்காய் 1/2 கப், சின்ன சைஸ் 2 பட்டை, 1/2 ஸ்பூன் சோம்பு, 4 கிராம்பு, 1/2 ஸ்பூன் மிளகு, 1/2 ஸ்பூன் ஜீரகம், கருவேப்பிலை கொஞ்சமாக, சின்ன வெங்காயம் 1 கப், 1 தக்காளி, 1/2 ஸ்பூன் சிக்கன் மசாலா, 1 ஸ்பூன் மிளகாத்தூள், 1 ஸ்பூன் கொத்தமல்லி, 1/2 டீஸ்பூன் மஞ்சள் தூள், தேவைக்கேற்ப உப்பு. நான் போன்லெஸ் சிக்கன் வந்து வாங்கி வச்சுருக்கேன். அதை நல்லா வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். அது கூட கொஞ்சம் நம்ம உப்பும் மஞ்சள் பொடியும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். பாருங்கள் நான் எப்படி மிக்ஸ் பண்ணுறேன்னு. ஏன்னா அப்போ தான் அதில் வந்து கொஞ்சமாவது சால்ட்டு பிடிக்கும். நம்ம அரைக்கிறதுக்கு முன்னாடி இதை நம்ம ரெடி பண்ணி வச்சிட்டோன்னா ஈஸியாக வந்து சீக்கிரம் வேலையை முடிச்சுக்கலாம். இப்போ நான் எல்லாம் போட்டு மிக்ஸ் பண்ண போகிறேன். மிக்ஸ் பண்ணி நெக்ஸ்ட் குக்கரில் வச்சு நல்லா நிறைய விசில் விட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்க்கணும். ஏன்னா சிக்கன்லேயே தண்ணி சேரும். அதனால் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து விசில் ஒரு 4-5 விசில் விட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம அதை உதுத்தோன்னா புட்டு மாதிரி ஆகிடும். அது உங்களுக்கு ஈஸியாக இருக்கும் அதை உதுக்கிறதுக்கு. பாருங்கள் எப்படி மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன்னு. கடாய் சூடு பண்ணிக்கலாம். அதில் எண்ணெய் விட்டுட்டு அதில் நம்ம அரைக்கிறதுக்கு தேவையான மசாலா எல்லாம் நம்ம வதக்கிக்கலாம். அதுக்கப்புறம் தான் அரைக்கணும். பட்டை, நம்ம எடுத்து வச்சுருக்கிற கிராம்பு, அப்புறம் அதில் மிளகு, சோம்பு, ஜீரகம், இதெல்லாம் வதக்கிக்கலாம். ஸ்டவ் சிம்மில் வச்சுட்டு வதக்கணும், இல்லாட்டி கிராம்பு மேலே வெடிக்கும். நம்ம எடுத்து வச்சுருக்க கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். அது நல்லா ஃப்ளேவர் கொடுக்கும். அது கூட சின்ன வெங்காயமும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். பொன்னிறமாகிற அளவுக்கு வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் கொஞ்சம் செவந்து ப்ரௌனிஷ் ஆகிற அளவுக்கு வதக்கிட்டு கொஞ்சம் உப்பு சேர்த்தோன்னா சீக்கிரம் வதங்கும். நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். தக்காளி நல்லா கரைஞ்ச அப்புறம் நம்ம வச்சுருக்கிற மசாலா ஐட்டம்ஸ், சிக்கன் மசாலா, மிளகாய்த்தூள், மல்லித்தூள், இதெல்லாம் ஒரு 2 நிமிஷம் வதக்கிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இல்லாட்டி உங்களுக்கு பொடியெல்லாம் கருகிடும். நான் வந்து இப்போ 6 இட்லி எடுத்து வச்சுருக்கேன். 6 இட்லிக்கு தேவையான மசாலா அரைச்சி பேஸ்டாக்கி வச்சுருக்கேன். அப்புறம் நம்ம சிக்கன் வந்து வேக வச்சோம் இல்லையா, அதை நல்லா பிசைஞ்சு உதுத்து ஸ்மாஷ் பண்ணி வச்சுருக்கேன் புட்டு பதத்துக்கு. அப்புறம் நமக்கு தேவையான தாளிக்கிறதுக்கு தேவையான சின்ன வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய் 2 மட்டும் போட்டிருக்கேன் நான், காரத்துக்கு தகுந்தாப்புல. ஏன்னா நம்ம பவுடர்லாம் ஆட் பண்ணுறோம், மசாலா பவுடர்லாம். அப்புறம் ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட்டு, சிக்கன் மசாலா 1/2 டீஸ்பூன் போதும், மிளகாத்தூளும் 1/2 டீஸ்பூன் போதும். நம்ம வந்து அந்த பேஸ்ட்டுக்கு லைட்டாக உப்பு சேர்க்கணும். அதுக்காக வந்து நான் உப்பு எடுத்து வச்சுருக்கேன். தாளிக்கிறதுக்கு கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். நான் இப்போ வந்து எடுத்து வச்சுருக்க 6 இட்லி கட் பண்ணி வச்சுருக்கேன் க்யூப்ஸாக. வந்து இட்லி நல்லா ஆறி இருக்கணும், இல்லாட்டி இட்லி வந்து குழஞ்சிரும். இப்போ நம்ம கறி இட்லி தாளிக்கிறதுக்கு எல்லாம் ரெடி பண்ணிக்கலாம். எண்ணெய் சூடு பண்ணிவிட்டு நான் கொஞ்சமாக கடுகு போடுறேன். உங்களுக்கு கடுகு போடணுன்னா போட்டுக்கோங்க, இல்லாட்டி வேணாம். லைட்டாக கடுகு சேர்த்துருக்கேன். கடுகு பொரியட்டும். கடுகு பொரிஞ்சதும் கருவேப்பிலை, அப்புறம் நான் ஃப்ளேவருக்கு தான் பச்சை மிளகாய் போடுறேன்.
அது வந்து ரொம்ப காரம் ஜாஸ்தியாக இருந்தால் குழந்தைங்க சாப்பிட மாட்டாங்க. நம்ம மிளகாத்தூள்லாம் சேர்க்கறதுனால ஃப்ளேவர் வாசத்துக்கு இருந்தால் போதும். சின்ன வெங்காயம் சேர்க்குறேன். நான் வந்து சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன் பொடியாக. உங்களுக்கு பெரிய வெங்காயம் வேணும்னாலும் நீங்கள் பெரிய வெங்காயம் கட் பண்ணி போட்டுக்கலாம். நான் சின்ன வெங்காயம் நறுக்கி நல்லா நைஸாக நறுக்கியிருக்கேன். அப்போ தான் அது நல்ல டேஸ்ட் கொடுக்கும். சின்ன வெங்காயம் நல்லா வதங்கட்டும். அது வதங்கின அப்புறம் 6 இட்லிக்கு தேவையான ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட்டு நான் போடுறேன். அது ரொம்ப நேரம் வதங்கக்கூடாது. ரொம்ப நேரம் வதங்கினா அதோட டேஸ்ட் வந்து மாறும், ஃப்ளேவரும் மாறும். பச்சை வாசம் போகிற அளவுக்கு வதக்கணும். ஸ்டவ் சிம்மில் வச்சு வதக்கணும். இப்போது அதில் நான் கட் பண்ணி வச்சுருக்க தக்காளி சேர்க்குறேன். தக்காளி லைட்டாக சேர்த்தா போதும், இல்லாட்டி ரொம்ப புளிப்பு டேஸ்ட் வரும். தக்காளி நல்லா கரையணும். கரைஞ்சதுக்கப்புறமா சிக்கன் மசாலா எடுத்து வச்சுருக்கிறது நம்ம 1/2 டீஸ்பூன் சொல்லியிருக்கேன். 1/2 டீஸ்பூன் போட்டால் போதும், ஏன்னா நம்ம மசாலாவில் சேர்த்துருக்கோம். ஸ்டவ் சிம்மில் தான் இருக்கணும். இந்த மிளகாத்தூளெல்லாம் 2 நிமிஷத்துக்கு மேலே எண்ணெயில் வதங்கக்கூடாது. அப்புறம் சிக்கன் நம்ம பொடிச்சு வச்சுருக்க சிக்கன் இதில் நம்ம இப்போவே சேர்த்துக்கலாம். அப்போ தான் இதில் வந்து மசாலா இதெல்லாம் வந்து சேரும். இது உங்களுக்கு எண்ணெய் ட்ரை ஆகிற மாதிரி இருந்தால் நீங்கள் கொஞ்சம் சேர்த்துக்கலாம், எண்ணெய் சேர்த்துக்கலாம் கூட. இப்போது நம்ம அரைச்சி வச்சுருக்கிற மசாலா பேஸ்ட்டு சேர்க்குறேன். உங்களுக்கு தேவைன்னா எண்ணெய் சேர்த்துக்கலாம் கூட, ஆனால் இது லைட்டாக எண்ணெயிலே வதங்குற மாதிரி தான் இருக்கும். அப்புறம் இந்த மசாலாவுக்கு நம்ம உப்பு சேர்க்கல, அதனால நம்ம உப்பு சேர்த்துக்கலாம் கொஞ்சமாக. சிக்கனுக்கு மட்டும் தான் நம்ம உப்பு போட்டிருக்கோம். அப்புறம் லைட்டாக தண்ணி தெளிச்சிட்டு ஒரு 2 நிமிஷம் மூடி வச்சு மசாலாவில் சிக்கனோடு சேர்ந்து வர அளவுக்கு மூடி வைக்கலாம். வச்சு பாருங்கள் எப்படி எண்ணெயில் தனியாக பிரிஞ்சு வந்திருக்குன்னு பாருங்கள். இப்போ நல்லா வந்து எண்ணெயில் தனியாக பிரிஞ்சு வந்திருக்கு. இது கூட இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற இட்லி நம்ம ஆட் பண்ணிக்கலாம். நான் ஃபஸ்ட்டே சொல்லியிருக்கேன், இட்லி நல்லா வந்து ஆறி இருக்கணும், அப்போ தான் கட் பண்ண வரும். இல்லைன்னா உங்களால் இட்லி வந்து கட் பண்ண முடியாது, ஒன்றோட ஒன்று ஒட்டிக்கும். இப்போ இந்த மசாலாவில் நம்ம இட்லி வந்து பிரட்டி எடுத்துக்கலாம். இட்லி வந்து ஆறி இருந்தால் தான் இந்த மாதிரி வந்து நம்ம கிளறும் போது உடஞ்சி போகாது. எல்லாத்தையும் உடஞ்சி உங்களுக்கு அது இட்லி வந்து கட் பண்ண இட்லி மாதிரியே தெரியாது. பாருங்கள் எப்படி இது பண்ணியிருக்கேன்னு. இட்லி உடையாமல் நம்ம திருப்பி விடணும். பாருங்கள், இப்போ நமக்கு தேவை கொஞ்சமாக கொத்தமல்லி தூவி நம்ம இறக்கிக்கலாம். இது கொஞ்சமாக சாப்பிட்டாலே போதும், உங்களுக்கு வந்து வயிறு ஃபுல்லான மாதிரி ஒரு ஃபீல் ஆகும். இப்போது சூடான சுவையான கறி இட்லி தயார். நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் வீட்டில் இருக்க சில்ட்ரன்ஸ்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்கும் பிடிக்கும். என்ன ஃப்ரெண்ட்ஸ், சிக்கன் கறி இட்லி எப்படி செய்கிறதுன்னு பார்த்தீங்களா? உங்கள் வீட்டிலே கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கும் கண்டிப்பாக பிடிக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு கமெண்ட்ஸ் ஏதாவது இருந்தாலும் எனக்கு கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. உங்களுக்கு பிடிச்ச டிஷ் ஏதாவது செய்யணும் அப்படின்னாலும் கமெண்ட் பாக்ஸில் நீங்கள் போடுங்க. நான் என்னோடய ஸ்டைலில் சிம்பிளாகவும் டேஸ்டியாகவும் எப்படி செய்கிறதுன்னு நெக்ஸ்ட் வீடியோவில் நான் உங்களுக்கு செஞ்சு காட்டுறேன். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.